ஃபெவிக்விக் எடுத்துக்கோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே மோட்டரில் வந்து நம்ம டேப் ஒட்டியிருந்தோம். அந்த டேப்பை வச்சு நீங்கள் உள்ளே வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணிடுங்க. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஃபெவிக்விக் எடுத்து அது மேலே நல்லா ஒட்டிடுங்க. அது நல்லா ஃபிட் ஆகிறவசரம் நல்லா அதை ஒட்டிடுங்க. ஃபெவிக்விக்கை நீங்கள் அதை கரெக்டாக ஒட்டினா மட்டும்தான் அது உங்களுக்கு கரெக்டான ஒரு பொசிஷனுக்கு வந்து இது கிடைக்கும். இப்போ இதை எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் இது எப்படி சுற்றுதுன்னு உங்களுக்கே தெரியும். பாருங்கள் அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுது. இதுமாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.